வெல்கம் டு அம்முஸ் கிச்சன். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற ரெசிபி சுண்ட வத்தல் குழம்பு வித் கீரை பொரியல். இப்போ குழம்பு செய்யறதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸை இப்போ பார்க்கலாம். கொஞ்சம் சுண்டக்காய் வத்தல், 10 சின்ன வெங்காயம், ஒரு முழு பூண்டு, 3 தக்காளி, கருவேப்பிலை, 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், 1 டீஸ்பூன் மிளகாத்தூள், 1 டீஸ்பூன் தனியாத்தூள், 1 டீஸ்பூன் சாம்பார் பவுடர், 1 கப் புளி தண்ணி. இப்போ மண்சட்டியில் 3 ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றி அதில் சுண்டக்காய் வத்தலை போட்டு பொரித்து தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ அதே எண்ணெயில் கடுகு, வெந்தயம், சீரகம் போட்டு நல்லா பொரிஞ்ச உடனே பூண்டு போட்டு லைட்டாக வதக்கி வெங்காயமும் கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். ஹலோ, இருக்கீங்களா? இப்போ இது கூட தக்காளி போட்டு சீக்கிரம் வதங்கிறதுக்காக கொஞ்சமாக சால்ட் ஆட் பண்ணி நல்லா ஸ்மாஷ் ஆகிறதுக்கு 1/4 கப் தண்ணி ஊற்றி மூடி வச்சிருங்க. இப்போ பச்சை வாசனை போன உடனே தேவையான அளவு உப்பு தண்ணியும் சேர்த்து மூடி வச்சு கொதிக்க விடலாம். இப்போ குழம்பு நல்லா கொதிச்ச உடனே நம்ம எடுத்து வச்சிருக்கிற சுண்டக்காய் வத்தலை இது கூட சேர்த்துக்கலாம். முழுசாக போட்டால் குழந்தைங்க சாப்பிட மாட்டாங்க, அதனால லைட்டாக க்ரஷ் பண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ ஃப்ளேம் கம்மியாக வச்சு எண்ணெய் தனியாக மேலே வந்த உடனே கொத்தமல்லி தூவிக்கலாம். அது கொத்தமல்லியே இல்லை, கருவேப்பிலை. அவ்வளோதான், வத்த குழம்பு ரெடி. இப்போ கீரை பொரியல் பண்ணுறதுக்கு ஒரு கட்டு கீரை, 2 வெங்காயம், 4 பல்லு பூண்டு இடிச்சது, கடுகு, உளுத்தம்பருப்பு, 4 காஞ்ச மிளகாய், கொஞ்சம் கருவேப்பிலை. இப்போ ஒரு பேனில் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் நல்லா காஞ்ச உடனே கடுகு, உளுத்தம்பருப்பு, காஞ்ச மிளகாய் பிச்சு போட்டு அது கூட பூண்டு, நறுக்கி வச்சிருக்கிற வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கின உடனே நம்ம அரிஞ்சு வச்சிருக்கிற கீரையை சேர்த்து லைட்டாக தண்ணி ஊற்றி மூடி போட்டு வேக விடலாம். கீரை பாதி வெந்த உடனே அது கூட உப்பு சேர்த்து திருப்பி மூடி வச்சு வேக விடுங்க. இப்போ கீரை நல்லா வேகிற டைமில் நம்ம அரைக்கிறதுக்கு ரெடி பண்ணிடலாம். அதுக்கு மிக்ஸி ஜாரில் 2 பத்து தேங்காய், கொஞ்சம் சீரகம், 3 பல்லு பூண்டு, 3 காஞ்ச மிளகாய் போட்டு கொரன்னு அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ கீரை நல்லா வெந்த உடனே அது கூட நம்ம அரைச்சி வச்சிருக்கிறத சேர்த்து கிளறி விட்டால் கீரை பொரியல் ரெடி. அவ்வளோதான், சுண்டக்காய் வத்தல் குழம்பு வித் கீரை பொரியல் ரெடி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டாடா.